வணக்கம் மக்களே, வெல்கம் பேக் டு Arun Roshan. நான் உங்க அருண். நம்ம அமேசானில் ஒரு டிஜிட்டல் கிளாக் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப நாளே கண்மணி திரும்ப வந்துட்டே இருந்துச்சு. அண்ட் நிறைய இடத்துல இது ரிவ்யூஸும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை வாங்கி இது என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஸோ இதை அன்பேக் பண்ணி இதோட ஃபீச்சர்ஸ் பற்றி பார்த்துடலாம். ஓகே, இது ஒரு எல்சிடி டிஜிட்டல் கிளாக். இதில் வந்துட்டு டெம்பரேச்சர் பார்த்துக்கலாம், அலாரம் வச்சுக்கலாம், இந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. இதோடைய ஃபீச்சர்ஸ் பற்றி ஃபுல்லாக அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, நம்ம ஒரு 3 செல் போடுற மாதிரி இருக்கும். இந்த 3 செல் போட்ட அப்புறம் நம்ம கிளாக் இப்படி இருக்குது. அண்ட் இப்போ நான் வந்து இங்கே லைட் ப்ரெஸ் பண்ணனால இப்போ இந்த லைட் எரியுது. லைட் உங்களுக்கு வேணான்னா நீங்கள் டிஃபால்ட்டாக மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இல்லை டைம் வருது, அலாம் வருது, டேட், மந்த், டெம்பரேச்சர் எல்லாமே வருது. அண்ட் பின்னாடி ஏகப்பட்ட சென்சார்ஸ் மாதிரி சொல்லியிருக்காங்க. லைக் இதை ஆன் பண்ணோன்னா ரூம் லைட்க்கு ஏற்ற மாதிரி இது லைட் வரும். அண்ட் உங்களுக்கு லைட் வேணும்னு நினச்சிங்கன்னா லைட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது நைட்டில் பார்க்க கரெக்டாக இருக்கும். அண்ட் இதை தவிர்த்து நம்ம இங்கே அலாம் செட் பண்ணிக்கலாம், டேட் செட் பண்ணிக்கலாம், டைம் செட் பண்ணிக்கலாம். இது ஒவ்வொன்றும் நம்ம மேனுவலாக செட் பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ட் ஆன் ஆஃப் வேணாலும் இந்த சைட் நம்ம செட் பண்ணிக்கலாம். அண்ட் ஹார்ஸ், மினிட்ஸ், இந்த பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது உங்களுக்கு வேணும்னு நினச்சின்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது சும்மா வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்க்கணுமேனு வாங்கினேன். உங்களுக்கு உண்மையாகவே கிளாக் வாங்குகிற ஐடியா இருக்குன்னா இது ஒரு நல்ல ஆப்ஷனாக கூட இருக்கலாம். ஸோ வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம ஒரு டெக் சேனல், நம்ம ஐஓடி சம்மந்தப்பட்டதெல்லாம் போடுவோங்கிறதுனால இந்த கிளாக் பார்த்த பிறகு எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. லைக் நம்ம ஐஓடியில் இந்த கிளாக்கை வந்துட்டு ரீக்ரியேட் பண்ணலான்ற மாதிரி இருக்கேன். அப்கமிங் வீடியோஸில் இந்த ஃபுல் கிளாக்கையுமே நம்ம ஐஓடி சென்சார்ஸ் வச்சு பண்ணலான்னு இருக்கேன். லைக் இந்த டெம்பரேச்சர் சென்சாருக்கு வந்து DHT11 கிளாக் மாடியூல் வச்சு டைம் வர மாதிரி, அண்ட் அலாரம், இதெல்லாமே நம்மளே இந்த கிளாக்கை ரீக்ரியேட் பண்ணலான்னு இருக்கேன். அண்ட் எத்தனை பேருக்கு அந்த வீடியோ வேணும்னு சொல்லுங்கள். நம்ம இந்த கிளாக்கு நம்ம ஐஓடியில் ரீக்ரியேட் பண்ண முடியுமான்னு பார்க்கலாம்.